டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நவீன் பாலாஜி டிவியை யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நவீன் பாலாஜி டிவி. என்னுடைய பேர் பாலாஜி. நான் கொளத்தூர்லேருந்து வரேன். எனக்கு இருமல் சளி ரொம்ப நாள் ப்ராப்ளமாக இருந்தது. ஒரு 15 டேஸ் மருந்து கொடுத்தாரு நவீன் பாலாஜி சாரை பார்த்தேன். இப்போ பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கட்டிருக்கேன். இருமல் இல்லை, கம்மியாக இருக்குது. நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன் சார். வெயிட் கொஞ்சம் ஏறி இருக்குது சார். கொஞ்சம் தேங்க்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.